ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜென்டல் லிக்யூட் இருக்குல்ல, அதில் வந்து ஸ்லைம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். லிக்யூட் டிடர்ஜென்ட் தான் இது. நிறையா பேர் கேட்டிருந்தாங்க ட்ரை பண்ணி காட்ட சொல்லி. ஸோ இன்றைக்கி வந்து ஸ்லைம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு நினச்சேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பவுல் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃபெவிகம் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லோ கலர் ஃபெவிகம் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலருக்காக வந்து கலர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து லிக்யூட் ஃபுட் கலர் தான் எடுத்திருக்கேன். அக்ரிலிக் பெயிண்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ப்ளூ கலர் வந்து எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து இந்த கலர் கொஞ்சம் டார்க்காக இருக்குது. ஸோ அதனால் வந்து ரொம்ப அப்படி இங்கு கலரில் இருக்க மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ இந்த ஜென்டில் லிக்யூட் இருக்குல்ல, அதை வந்து ஆக்டிவேட்டராக நம்ம யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி முகி லிக்யூட், உஜாலா லிக்யூட் 2 ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். 2 லிக்யூட்லேயும் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கேன். மற்ற எந்த லிக்யூட்லேயுமே வரல. வந்துச்சுன்னா ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறையா பேர் இந்த இது ட்ரை பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டனால இன்றைக்கி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் நான் மிக்ஸ் பண்ண எனக்கு வரவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு பேக்கிங் சோடா ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா ஆட் பண்ணேன். அந்த ஜென்டில் லிக்யூட் பார்த்தீங்க அப்படின்னா கிளியராக இருக்கும். கிளியர் க்ளூ இருக்கும்ல, அந்த கலரில் இருக்கும். ஸோ வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணிவிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்தேன். அப்போயே எனக்கு ஸ்லைம் வந்த மாதிரி தெரியல. ரொம்ப லிக்யூடான மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அந்த லிக்யூடை நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்கு வரவே இல்லை. நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ட்ரை பண்ணிட்டேன், வரல. பட் இது அப்படியே நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு வேறு ஆக்டிவேட்டர் ரெடி பண்ணி ட்ரை பண்ணுவோம். ஸோ வந்து கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கிட்டேன் ஒரு பவுலில். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கேரம் போர்ட் பவுடர் இருக்குல்ல, அதான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது போராக்ஸ்க்கு பதிலாக நான் இந்த கேரம் போர்ட் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து வேறு எந்த ஆக்டிவேட்டர்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ஜென்டில் லிக்யூடில் ட்ரை பண்ணி பார்த்தேன், வரல. ஸோ அதனால் வந்து ஏதாவது ஒரு ஆக்டிவேட்டர் யூஸ் பண்ணி நம்ம ஸ்லைம் பண்ணிடலாம்னு நினச்சேன். தென் வந்து எல்லா கேரம் போர்ட் பவுடர்லேயும் வந்து ஸ்லைம் வராது. ஒரு சில கேரம் போர்ட் பவுடரில் தான் வரும். நான் வந்து எடுத்திருக்க பிராண்டு வாசு பிராண்ட் தான். இப்போ இந்த ஆக்டிவேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த க்ளூ ஆட் பண்ணியிருந்தோம்ல, அதில் சேர்த்தோன்னே எனக்கு ஸ்லைம் வந்துருச்சு. ஸோ அவ்வளோதான். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஜென்டில் லிக்யூடில் வருதான்னு சொல்லிட்டு. சுத்தமாக வரல. ஸோ யாருமே ட்ரை பண்ண வேணாம். ஸோ அவ்வளோதான். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் அந்த போராக்ஸ்க்கு பதிலாக கேரம் போர்ட் சேர்த்தா எப்படி இருக்கும் ஸ்லைம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்னுமே சாஃப்டாக இருக்குது இந்த லிக்யூட் ஆட் பண்ணோன்னே. ஓகே, அவ்வளோதான். இந்த மாதிரி நிறையா ஹோம்மேட் ஸ்லைம் நம்ம சேனலில் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா பேர் நியூ ஆக்டிவேட்டர் போடுங்கன்னு சொல்கிறீங்க. சீக்கிரமே நான் வந்து ஷேர் பண்ணுறேன். தென் வந்து வேறு ஏதாவது லிக்யூட் டிடர்ஜென்ட்டில் வந்தாலும் ஷேர் பண்ணுறேன். ஓகே, அவ்வளோதான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.